பண்டாசுர வதத்துக்கு அன்னை லலிதாம்பிகை புறப்படும் பொழுது தேவி வாராகியும் தன் கிரி சக்கரத்தில் எழுந்தருளினாள். அப்போது சுற்றி இருந்த தேவதைகள் வாராகியை 12 நாமங்களை, துவாதச நாமங்களை சொல்லி துதித்தனர். அவை பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்கரேஸ்வரி, அரிஞை என்பதாகும். இதை சொல்லி ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் அன்னையின் சந்நிதியிலோ அல்லது அம்பிகையின் படத்துக்கு முன் நின்று சொல்லி வணங்க தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். பூமி தொடர்பான வழக்குகள் அனைத்தும் சாதகமாகும்.